vlog பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி vlogல நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா என்னோடய ஃபைனல் மூமெண்ட்ஸ் தான். என் சேனலில் ஃபஸ்ட்டு vlog இதுதான், கடைசி vlogகும் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கார் இதுக்கு மேலே என் கூட இருக்க போகிற டைம் டு மிஸ் திஸ் காரை மிஸ் பண்ணுறதுக்கான டைம் வந்துடுச்சு. இந்த காரை பற்றி ஃபஸ்ட் என்ட்ரோ தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003 மாடலு ஹியூண்டாய் ஆக்சென்ட். இந்த காரில் 2003 ஹியூண்டாய் ஆக்சென்ட் டாப் ஏரியன் தான், ஏபிஎஸ் இருக்குது, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்போ அந்த காரு. ஸோ அதனால் ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. 93,000 2014 கரெக்டாக நான் 12th முடித்ததுக்கப்புறம் வாங்கினது. அந்த நேரத்தில் வந்துட்டு பார்த்தா 94,000 கிலோமீட்டர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா ரொம்ப நாளாக எடுக்கல. நான் லாஸ்ட் 2019 தான் நான் எடுத்து யூஸ் பண்ணது எல்லாமே. இன்டீரியர் இப்படி தான் இருக்கும். சவுண்ட் சிஸ்டம் வந்து பார்த்தா ஃபஸ்ட் ஓனர் வாங்கி வச்சது தான். ஸோ ஒரு நிமிஷம் ஆடியோ குவாலிட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஐயா இது கொஞ்சம் குதிரை கொம்பாக இருக்கும், வெயிட் பண்ணுங்கள். டிஸ்பிளேயில் ஏதோ இஷ்யூ இருக்குதுன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா கொஞ்சம் நல்லா தான் நான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபோனில் தான் நான் vlog பண்ணிகிட்ருக்கேன், கோப்ரோ இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு மிஸ் ஆகிட்ருக்கோம். இன்டீரியர்ஸ் இப்படி தான் இருக்கும். நல்லா ஸ்பேஷியஸான ஒரு கார். பட் என்ன ஒன்றுனா ஹோண்டா சிட்டி அளவுக்கு கொஞ்சம் பெப்பியாக இருக்காது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை சொல்கிறதுக்கா. இதுக்கு இந்த காரை இந்த கார் வந்துட்டு பார்த்தா ஆக்சுவலாக எங்கள் ஹோம் யூஸுக்காக தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா அப்படியே விட்டாச்சு. நெக்ஸ்ட் கார் எடுக்க போகிறேன். பட் அது என்ன காருங்கிறது மீதி மிச்சமாக நான் vlogல கண்டினியூ பண்ணுறேன். டைம் டு மிஸ் யூ பார்த்துக்கலாம். என்னோடய ப்ரீவியஸ் கார் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். அதே நேரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா புது காரும் எடுத்தாச்சு. அது எந்த கார்னா ரிவீலிங் இன் 3, 2, 1. எஸ், இந்த கார் தான் நான் எடுத்திருக்கேங்கிறத விட எடுத்தேன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஹோண்டா WRV நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிசம்பர் 2020 அப்போ எடுத்தது. vlog வந்துட்டு பார்த்திங்கன்னா சம்மர் அரௌண்ட் நவம்பர் சம்திங்கில் தான் இது பண்ணது. எப்படியோ ஒரு வழியாக வீட்டில் பேசி அரேஞ்ச் பண்ணது தான். ஏன்னா அந்த கார் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அவுடேட்டடுங்கிறத விட வந்துட்டு பார்த்தா அந்த காருக்கு ரொம்பவே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இது எதுக்காக எடுத்தேன், எப்படி, என்ன, ஏது அப்படிங்கிறத பற்றி வேணால் நான் போக போக சொல்கிறேண்ணே. இந்த கார் எடுத்ததுக்கான ரீசன் என்ன, இது எடுக்கலைன்னா வேறு எந்த கார் எடுத்துருப்போம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேவா? சரி, ஓகே. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக என் காரை நானே ஓட்டிகிட்டு என் காரை வந்துட்டு நான் நல்லா ரிவ்யூ பண்ணிட்டேன். ஸோ ஓகே, இந்த கார் எடுத்ததுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆக்சுவலி ரெண்டல் ஹவுஸில் தான் இருக்கிறது. ஃபஸ்ட் கார் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் நான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்த மாதிரி வந்துட்டு ஆக்சென்ட் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஸ்கூல் முடிச்சுட்டு கரெக்டாக 2014 தான் 12th முடித்தேன். 12th முடித்த அடுத்த 1 or 2 monthsலேயே வந்துட்டு பார்த்தா எனக்கு காரு கிடச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தா சரி ஓகே, ஒரு ஃபியஸ்டா கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஒரு வெர்னா கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சது. அன்எக்ஸ்பெக்டடாக வந்தது. ஆனால் பயங்கரமான லெசன்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்த ஒரு கார் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தோம், சரி என்ன கார் எடுக்கலாம், எப்படிப்பட்ட காராக எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு பார்த்தா ஒரு பக்கம் நான் ஐடியாவில் இருந்தேன். சரி ஓகே, நம்ம செடான் தானே யூஸ் பண்ணிருந்தோம், சரி செடான்லேயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலாக இருந்தால் சிட்டி, டீசலாக இருந்தால் வெர்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆட்டோ எந்தூசியாஸ்ட்டாக அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு ஐடியாவில் இருந்தேன். சரி அப்படி தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு பார்த்தா நிறுத்துறதுக்குள்ளே போதும் ஆயிரும். அந்த ஒரு காரணத்தால் அந்த கிரிட்டிக்கல் பார்க்கிங் ஸ்பேஸில் நிறுத்துறதுக்குள்ளேயே எனக்கு தலைவலி என் நேரத்துக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தாலே செடான் வந்து மிஸ் பண்ணுற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு ஆளாகிட்டோம். நெக்ஸ்ட்டு எங்கள் அப்பாவோட சாய்ஸ் இது வந்துட்டு பார்த்தா WRV. அவர் வந்துட்டு என்ன பார்த்துட்டு இருந்தார், சரி ஓகே SUV மைலேஜ் வந்துட்டு செம்மையாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஐடியாஸில் இருந்தார். எங்கள் அப்பாவோட மைண்ட் செட் வந்து என்னென்னா விட்டாரா பிரஸா, இக்கோஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா கியா சானட்டு, இது 3த்துக்கும் முன்னாடி வந்துட்டு பார்த்தா பலினோ, ஓகேவா? அது ஒன்று. ஆனால் என்னோடய மைண்ட் செட் வந்து என்னென்னா
சிட்டி இல்லைனா வெர்னா, அவ்வளோதான். ஆக்சுவலி இந்த செகண்ட் காரும் வந்துட்டு பார்த்தா அப்கிரேடுன்னு வரும்போது வி வேர் அபவுட் டு டேக் அனதர் யூஸ்டு கார். யூஸ்லேயே என்னதுக்கு போகணும், தயவு செஞ்சு நீங்களாம் ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஏற்கனவே நான் லட்சக்கணக்கில் போட்டு அந்த காருக்கு லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். காசும் வேஸ்ட்டு, டைமும் வேஸ்ட்டுங்க மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தா வி ஆர் ஃபைனலி ஓகே ஃபார் கெட்டிங் இட் ஒன் நியூ கார், ஓகேவா. ஸோ அந்த நேரத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்ததுக்கு எனக்கு வந்து என்ன ஐடியா இருந்துச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு என்தூசியாஸ்டிக் மைண்ட் செட்டில் வந்துட்டு இருந்தேன். நான் சிட்டியில்னா வேணா தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்த்தா கடைசியில் ஒரு பட்ஜெட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ணிட்டாரு. 10 or 11 lakhs அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் எங்கள் அப்பா வந்துட்டு இருந்தாப்புல. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தா கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. சரி பட்ஜெட்டில் தான் அடங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் Volkswagen போலோவும் கூட நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சீரியஸ்லி ஸ்பீக்கிங், போலோ எனக்கு அந்த அளவுக்கு நான் ஆல்ரெடி வென்ட்டை ஓட்டியிருந்தேன். கானிஷ் ஒரு தடவை கொண்டு வந்துட்டு இருந்தோம். அது வந்துட்டு என் பழைய சேனலில் வந்துட்டு ரிவ்யூ பண்ணேன். போலோவும் ஓட்டினேன். அதே போல் எனக்கு போலோ வந்துட்டு பார்த்தா பீங் 1 liter 3 cylinder யூனிட், வண்டி வேறு லெவலில் இருந்துச்சு. எதுக்கு எனக்கு அவ்வளோ க்ரஷ் ஆயிடுச்சு. சரி ஓகே நாம் தானே ஓட்ட போகிறோம், நம்ம வண்டி எப்படியும் வீட்டுக்கு தானே வாங்க போகிறது, நம்ம தானே மேக்ஸிமம் ஓட்டுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் கேட்டிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்துட்டு பார்த்தா வீட்டில் வேணாம், எங்கள் அப்பா வந்துட்டு பார்த்தா வேணாம்னு சொல்லிட்டாரு. டெஸ்ட் ரைடுக்கு வந்து பார்த்தா நானும் எங்கள் அப்பா வந்து போனது. வண்டி நீ ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கும், நானும் ஓட்டணும்ல, வீட்டில் இருக்க எல்லோரும் உட்காரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அச்சோ போச்சே அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் வருத்தமாக போச்சு. தென் லேட்டர் வந்துட்டு பார்த்தா கியா சானட்டுக்கு கியா ஷோரூமுக்கு போனோம். கியா ஷோரூமுக்கு போனதுக்கு வந்துட்டு பார்த்தா ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாங்க. பெட்ரோல் டாப் வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, டீசல் டாப் வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, அது என்ன டிரான்ஸ்மிஷனாக இருந்தாலும் சரி, ஆன் ரோடு 14 லட்சம் ரூபா, 15 ரூபா நீங்கள் வச்சிங்கன்னா வண்டி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தா வெயிட்டிங் பீரியடு எப்படி சொன்னாங்க, ஒரு 6 months 2 to 4 months அந்த மாதிரி தான், அந்த நேரத்தில் தான் இருக்கும். வெயிட்டிங் பீரியட் இருந்துச்சு, டீசென்ட்லி குட் தான். ஆனால் விஷயம் எனக்கு தெரியாது, ஐ திங்க் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா எஸ்க்ராஸ் வந்துட்டு பார்த்துருந்தோம். எஸ்க்ராஸ் பார்த்துட்டு அதுவும் வந்துட்டு பார்த்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பட் மாருதி சுசுகி வந்துட்டு பார்த்தா டு பி ஹானஸ்ட் பில் குவாலிட்டி வந்துட்டு பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி ஐ மீன் பில் குவாலிட்டி எப்படிங்கிறதும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தா எதுவும் பெருசாக நான் இம்ப்ரெஸ் ஆகலை. ஸோ அதனால சரி ஓகே லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஹோண்டாவே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோண்டா பார்த்தோன்னே வந்துட்டு பார்த்தா எனக்கு ஸ்டில் அந்த என்தூசியாஸ்டிக் மைண்ட் செட் தான் இருந்துச்சு. பேசாமல் சிட்டியே எடுத்துடலாமே, எதுக்கு தேவையில்லாம எடுக்கிறது ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இன்னொரு சான்ஸ் வரும், அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். ஸோ அதில் எடுத்ததுனா WRV. அதே நேரத்தில் நான் அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், சரி எப்படி இருக்குது என்ன மாதிரி. நான் பழைய ஃபர்ஸ்ட் கார் ஆக்சென்ட் அதோட ஸ்பெக்கை வச்சோம். அதுக்கப்புறம் மற்ற 10 to 11 lakhs கேட்டகரியில் வந்துட்டு ஐ மீன் 10 to 11 lakhs பட்ஜெட்டில் வர கார்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தா வித்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கேட்டோட வித்து தான் ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு, உள்ளே கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி வாட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தா WRVன்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக பார்த்தாச்சு. சரி ஓகே உள்ளேயும் நுழையிற மாதிரி இருக்குது, அதே நேரத்தில் வந்துட்டு பார்த்தா டீசெண்டாக தான் இருக்குது, அதுவும் ஹோண்டா வேறு, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. டெஸ்ட் ரைடுக்கு வந்துட்டு நான் அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தா டெஸ்ட் ரைடெல்லாம் பண்ணிட்டு வண்டி எல்லாத்துமே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டோம். எல்லாமே ஓகே நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. எவ்ரிதிங் வாஸ் ஃபைன். உள்ளே கொண்டு வந்து நிறுத்துற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா அதெல்லாம் என் பையன் நிற்கிருவான், நீங்கள் ஓகே பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிச்சாச்சு. கரெக்டாக நவம்பர் மாதத்தில் எப்போ புக் பண்ணது தான் வண்டி புக் பண்ணது. நவம்பர் மிட்லேயே நவம்பர் எண்டுலேயே புக் பண்ணது. டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் எனக்கு வந்துச்சு. கரெக்டாக ஆன்லைன் எக்ஸாம் அப்போ தான் போயிட்டு இருந்துச்சு எனக்கு. கரெக்டாக அந்த இன்பிட்வீன் டைமில் தான் வந்துட்டு இருந்துச்சு. 4ஆம் தேதி டிசம்பர் 2020 வண்டி எடுத்த நாள். கரெக்டாக ஆன்லைன் எக்ஸாம் எழுதி முடிச்சு அதுக்கப்புறம் போயிட்டு ரிலாக்ஸாக போயிட்டு ஆக வேண்டியதை பார்த்துட்டு அப்படியே வந்தோம். வண்டி நல்லபடியாக எடுத்தாச்சு. டீசெண்டாக தான் இருந்துச்சு. டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோரூமை பற்றி சொல்லிடுறேன். ஷோரூம் வந்து பார்த்தா வேலூரை பொறுத்த வரைக்கும் பாலாஜி ஹோண்டா தான் எங்களுக்கு இருக்காங்க. ஸோ டீலர் அப்ரோச் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸு அந்த விஷயத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது தே ஆர் ரியலி குட், டீசென்ட்லி குட். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தா நாங்கள் அப்போதைக்கு எடுத்ததுக்கு 12.25 ரவுண்டாக 13 வச்சுக்கலாமே. டெலிவரி அன்றைக்கி வந்துட்டு பார்த்தா போனோம். நான் அப்படியே பார்த்துட்டு வண்டி அங்கே ரெடியாக நின்றுட்டு இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு டெலிவரி ஏரியாவில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூப்பிட்டு வந்துட்டு பூஜையெல்லாம் போட்டுருந்தாங்க.
இருமா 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 ஏயா ஏயா. ஓகே, முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா ஓகே அங்கே போயிட்டோம். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் போட்டுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்டி நான் பேப்பர் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஆனால் எனக்கு பேப்பர் ஒர்க்குனோடனே என்ன தெரியுமா, கரெக்டாக பேப்பர் ஒர்க் முடிச்சுட்டு சிட்டி எங்கள் அப்பா பார்த்ததுக்கப்புறம் 13 லட்சம்னா எடுத்துக்கலாமே. ஆட பாவி மனுஷன், அதுதானே அப்போதுலேருந்து சொல்லிட்டு இந்த சிட்டியை எடுத்து தொலையா, புதுசோ பழசோ எடுத்து தொலையா ஹோண்டா சிட்டியா அப்படிங்கிற மாதிரி போச்சு. பட் அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் எப்படியோ சரி ஓகே இதுவும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் வந்துட்டேன். இதுக்கு வந்துட்டு கேக் வெட்டினாங்க. கேக் வெட்டிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நான் கேக்கை எங்களை டீல் பண்ண அந்த மேனேஜருக்கு வந்துட்டு பார்த்தா நாங்கள் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் டெலிவரி ஏரியாவில் வந்துட்டு பார்த்தா வண்டி நிறுத்திட்டு இருந்தாங்க. ஒரு பூஜை ஒன்று போட்டு அதுக்கப்புறம் அப்படியே வண்டி எடுத்தாச்சு. இது வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆயிடுச்சு. 9000 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்ரிதிங் வாஸ் ஃபைன், எவ்ரிதிங் வாஸ் குட். சம்பவம் வந்துட்டு பார்த்தா இந்த வண்டியில் ஏதாச்சும் கொஞ்சம் சின்ன சின்ன ஐ மீன் ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா ஸ்க்ராட்ச் தான் ஆச்சு. ஓடிஏரிக்கு பாலமதி வரைக்கும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அப்போதைக்கு வந்துட்டு பார்த்தா பைக் எடுக்கல, ஜூலை 2021 அப்போ தானே எடுத்தேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் காரை தான் எடுத்துகிட்டு சுற்றுறது, ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஓகேவா, ஸோ அப்படி போயிட்டு இருந்துச்சு. முடிச்சதுக்கப்புறம் நான் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ஓட்டேரி லேக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை இந்த பக்கம் நிறுத்தி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா கீழே இருக்கிற அந்த கல்லுங்களெல்லாம் நான் கவனிக்கல. சம்பவம் நம்பர் 1 அதுதான். சம்பவம் நம்பர் 2 வந்துட்டு பார்த்தா தெருவில் எங்கள் வீட்டு ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அது வந்துட்டு அதில் லைட்டாக கோடு போட்டுச்சு அந்த மிரரில் வந்துட்டு. ஸோ அது வந்துட்டு ஒரு வகையில் மிஸ் ஆகிட்டு இருந்தது. அது வந்துட்டு லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆச்சு. சம்பவம் நம்பர் 3 வந்துட்டு பார்த்தா நைட் டைட்டில் எப்போ ஒரு தடவை வந்துட்டு பார்த்தா சைடில் வந்துட்டு அடி வாங்கிடுச்சு. அந்த பேனல் மட்டும் அப்படியே கொத்தோடு பிடுங்கி விட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஏன்னா ஜஸ்ட் அந்த இன்சர்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒன்று. சம்பவம் நம்பர் 4 வந்துட்டு பார்த்தா மெயின் சம்பவம் கோயிலுக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தது. என்னாச்சு, ஒரு க்ரீன் கலர் டாடா சுமோ கிராண்டே. அந்த வண்டிக்காரன் வந்தான். ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு பிரேக் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ரிவர்ஸ் எடுத்துகிட்டு லைட்டாக தானே பிரேக் போடுவோம். வண்டி புதுசாக ஓட்டுறோன்னா இல்லை ஓட்டினவன் சரியான பைத்தியக்காரனான்னு தெரில, அப்படியே எடுத்துட்டான் ரிவர்ஸு. கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் விட்டதுக்கு என் வண்டியும் ஹேண்ட் பிரேக்கோட கண்ட்ரோலில் மீறி போயிட்டு இருந்துச்சு. சரி கடுப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா அவங்ககிட்ட அமௌண்ட்டை க்ளைம் பண்ணியிருக்கலாம். பட் தேவையில்லாமல் வந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாமல் விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனாக அந்த டிப்ரெஷன் டைமோ என்னவோ தெரில. ஸோ அதனால் மிஸ் பண்ணிட்டோம். இன்சூரன்ஸை போட்டு க்ளைம் பண்ணிட்டு இருந்தோம். இன்சூரன்ஸை க்ளைம் பண்ணுறதுல தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாது. இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. லாங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துட்டு இந்த காரை வச்சுட்டு ஏதாச்சும் லாங் ட்ரிப்பு அந்த மாதிரி போனேன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடன்னு பார்க்கும்போது திருச்சி, கரூர், ஃபேமிலியோட ஃபேமிலி சைடு அந்த ஒரு விஷயத்துக்கு ஓட்டும் போது வந்துட்டு பார்த்தா திருச்சி, கரூருக்கெல்லாம் ஓட்டு போனது. சென்னைக்கு நான் அடிக்கடி எடுத்துகிட்டு போயிருக்கேன். அவ்வளோதான், நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு சாய்ஸ் தான். நான் 10 or 11 lakhs போல பார்த்துருக்கேன். ஐ ஹோப் WRV எடுத்ததுங்கிறது ஓகே தான். மேபி ஃப்யூச்சரில் கார் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதோட இன்னும் நல்ல ஒரு மொமெண்ட்டோட இன்னும் ஒரு பெட்டர் கார் ஃப்யூச்சரில் எடுப்பேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு மட்டும் ஜாப் செட்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி ஓகே, அதை பற்றி புலம்பி என்ன பிரயோஜனம். சரி ஓகேங்க, அவ்வளோதான். WRV ரிவ்யூ முடிச்சுட்டேன். அதே நேரத்தில் வந்துட்டு பார்த்தா என்ன கார் வாங்கியிருக்கேன், ஏது வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தா நானும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுங்க நம்புகிறேன். இஃப் எஸ், ஸ்க்ரீனில் பிரிங்க் கவர் ஆஃப் ஃபார்மாலிட்டிஸ் தான் நல்லபடியாக முடிச்சிருங்க. கேஷ் ஆன் நெக்ஸ்ட் ஒன். டேக் கேர், பாய். சைடு வாங்கிட்டு என்ன தான் அப்படியே எப்படி தாயா இப்படிலாம் வரீங்க. காருக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு பெட்ரோல் போடணும். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு.